இங்கே நான் பார்த்திங்கன்னா நம்ம தேசிய கொடியோட அருமையை தாங்க சொல்ல போகிறேன். நம் நாட்டின் பெருமை சொல்ல போகிறேங்க. அனைவரும் ஒன்றாய் வாழ, அமைதியாய் வாழ நம் தேசிய கொடியில் குறித்திருக்கும் சக்கராவையும் வண்ணங்களையும் பற்றி தான் சொல்ல போகிறேன். உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சரிங்களா? நம் தேசிய கொடியில் இருக்கிறதல்லவா சஃப்ரான், ஆரஞ்சு கலர். அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? நாம் அனைவரும் ஒரு நாட்டினவர்கள், இரத்த பந்தமாய், சொந்தமாய், சகோதர சகோதரிகள் உணர்வுடன் நாம் தாய் வயிற்றில் வேறு வேறு பிறந்திருந்தாலும் அனைவரும் ஒரு தாய் மக்கள் என்ற எண்ணத்துடனும் சகோதர சகோதரிகள் துவத்துடனும் அனைவரும் தாய் தந்தையாகவும் தோழமையுடனும் நாம் சொந்தமாய் கலந்து அனைவரும் இரத்தத்தில் ஒன்றுபட்டவர்கள், இந்த நாட்டின் ஒன்றுபட்டவர்கள் என்ற எண்ணத்துடன் அனைவரும் ஒற்றுமையாய் சொந்த பந்தமாய் நினைத்து இரத்த பந்தமாய் வாழ்வதற்காக குறித்தது தாங்க அந்த சஃப்ரான் ஆரஞ்சு கலர் இருக்குது இல்லையா தேசிய கொடியில். ஒயிட் கலர் அனைவரும் மதத்தாலும் இனத்தாலும் மொழினாலும் வேறுபட்டிருந்தாலும் ஒற்றுமையாய் சமாதானமாய் தூய்மையாய் அன்பு, நல்ல தூய்மையான அன்பு, அதாவது பால் போல வெண்மை இருக்கிறதல்லவா, அதே போல் அன்புடனும் கருணையுடனும் பாசத்துடனும் சமாதானமாய் நடந்து கொள்வதற்காக தான் அந்த ஒயிட் கலர் வெள்ளை கலர் குறிக்கப்பட்டிருக்கிறது நம்ம தேசிய கொடியில். அதே மாதிரி பச்சை கலர் நம் நாட்டின் வளர்ச்சி பசுமையாக இருக்க வேண்டும், அனைவரின் வாழ்க்கையும் பசுமையாக இருக்க வேண்டும், இங்கே ஒற்றுமை இருக்க வேண்டும், ஒரு மனிதனை வளர்ச்சிக்காக பாடுபட வேண்டும், தேசத்துக்காக பாடுபட வேண்டும், தேசத்தின் வளர்ச்சிக்காக பாடுபட வேண்டும், அனைவரும் நல்லிணக்கத்துடன் வாழ வேண்டும், அனைவரும் அன்புடன் இருக்க வேண்டும், அனைவரும் ஒற்றுமையுடன் வாழ வேண்டும் என்பதை பசுமையை குறித்தது தாங்க அங்கே க்ரீன் கலர். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அங்கே சக்கரா இருக்கு இல்லையா, 24 சக்கரா, 24 மாநிலம், அதாவது இங்கிலீஷில் பார்த்திங்கன்னா ஸ்டேட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா. நாம் மாநிலத்தளவில் பிரிந்திருந்தாலும் மனதில் அளவில் ஒன்றுபட்டவர்கள், ஒரே நாட்டவர்கள், ஒரே தேசப்பற்றுடன் வாழ வேண்டும், அனைவரும் சமம் என்று சொல்லியிருக்கக்கூடியதாங்க அந்த சக்கரா. இனம், மொழி, சாதி, மதம் அனைத்தையும் கடந்து அனைவரும் ஒரே நாட்டவர்கள், அனைவரும் ஒரே மதத்தை சேர்ந்தவர்கள், அனைவரும் மனித நேயம் அப்படின்னு நினச்சிக்கோங்க, சரிங்களா? தீமையை ஒழிப்போம், நாட்டின் நன்மைக்காகவும் மனிதன் வளர்ச்சிக்காகவும் பாடுபடுவோம், தீய எண்ணத்தை அழிப்போம், நன்மை செய்யக்கூடிய நன்மைகளை வளர்ப்போம், மனித தன்மையை வளர்ப்போம், நம் நாட்டின் பற்றையும் தேசப்பற்றையும் தோழமையும் காப்போம், நாட்டின் வளர்ச்சிக்காக பாடுபடுவோம். ஒரு மனிதன் இங்கே கீழே விழுந்து விட்டால் கைவிட்டு தூக்கி நாம் அவனை நல்ல முறையில் வழிநடத்தி செல்வோம். ஒரு மனிதன் இனத்தை வாழ வைப்பதற்காக பாடுபடுவோம். இங்கே ஒரே 2 இனம்தான், ஆண் பெண், அனைவரும் மனித இனம். இதை மனதில் உறுதிப்படுத்துங்கள். நாட்டின் வளர்ச்சிக்காகவும் குடும்பத்தின் வளர்ச்சிக்காகவும் தேசத்தின் வளர்ச்சிக்காகவும் நன்மையை செய்ய பழகுவோம், நன்மையை செய்தே பழகுவோம், நன்மைக்காகவே பாடுபடுவோம், நம் சுதந்திர காற்றை சுதந்திரமாய் சுவாசிப்போம், தேச தியாகிகளை போற்றுவோம், தேசத்தின் தியாகம் செய்த தியாகிகளை நினைத்து நாம் தேசப்பற்றிற்காகவும் தேசத்தின் ஒற்றுமைக்காகவும் தேசத்தின் அமைதிக்காகவும் நம் நாட்டின் வளர்ச்சிக்காகவும் குடும்பத்தின் வளர்ச்சிக்காகவும் அயராது நல்ல முறையில் உழைத்து நாட்டையும் குடும்பத்திற்காகவும் நல்ல குடிமகளாய் வாழ்வோம். ஆல்வேஸ் பி எ குட் சிட்டிசன்ஷிப், ஓகேவா? டூ எ குட் திங், see a good thing, do a good thing, always have a good thought. நன்றி, வணக்கம். ஆல் இண்டியன்ஸ் ஆர் மை பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், இந்தியா இஸ் மை கண்ட்ரி. ஒரே நாடு, அனைவரும் சகோதர சகோதரிகள் என்ற எண்ணத்துடன் வாழ்க்கை வாழ்வோம். நன்றி, வணக்கம். மனித நேயத்தை காப்போம், மனித இனத்தை காப்போம், மனிதனாய் நாம் அனைவரும் உரிமையுடனும் அன்புடனும் பண்புடனும் நடந்து கொள்வோம். மனித இனத்தை காப்போம், ஒரு மனிதனை வாழ வைக்க போராடுவோம், ஒரு மனிதனை மதிப்போம்,
அனைவரும் சமம் என்ற உரிமையை கொடுப்போம். அனைவரும் சமமாய் வாழ்ந்து வாழ்க்கையை இந்த பூமியை விட்டு விடைபெறுவோம். நல்லதை விதைத்துவிட்டு போவோம். அடுத்த சங்கதிகள் நல்ல முறையில் வாழ, நல்ல வழியில் நடக்க நாம் அனைவரும் உறுதுணையாய் இருந்து வழி நடத்த வேண்டியது இங்கே தனித்தனி நபருடன் கடமை. ஒரு நபரும் நல்லதே இங்கே விதையுங்கள். அடுத்த தலைமுறையை நல்ல தலைமுறையாய் நல்ல சமுதாயத்தின் சிந்தனையுடன் நல்ல ஒற்றுமையுடன் வாழ வழிவகுங்கள். இதுவே எனது வேண்டுகோள்.